ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆங்க்ரி பேர்ட்ஸ் வந்துட்டு நம்ம நெயிலில் அழகாக போட போகிறோம். ஐ ஹோப் யூ லைக் இட். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ரெட் கலர் ஆங்க்ரி பேர்ட் தான் வரைய போகிறேன். நான் வந்துட்டு என்னோடய நெயில்ஸில் ரவுண்டாக வரைய போகிறதுல ஒரு ஹாஃப் ஆங்க்ரி பேர்ட் இருக்கிற மாதிரி நான் வரைய போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒயிட் கலர் பேஸ் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறமா அதில் வந்துட்டு ரெட் கலரில் நான் ஹாஃப் சர்க்கிள் மாதிரி பெயிண்ட் பண்ணி ஃபுல்லாக வந்துட்டு நெயில் பாலிஷ் அடிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்கள்கிட்ட ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு மேலே இருக்கிற அதோட ஹேர் தான் வரைய போகிறோம். 3 ஹேர் இருக்கும் இல்லையா அதுக்கு. ஸோ அதை தான் ரெட் ப்ரெஷ்ஷை வச்சு வரைஞ்சிக்கிறோம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ப்ரெஷ் இல்லை அப்படின்னா பென் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா பென் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ப்ரெஷ் ஸ்டார்டிங்கை யூஸ் பண்ணாமல் பென் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் ஒயிட் கலர் நெயில் பெயிண்ட் எடுத்து நான் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ரெட் எவ்வளோ வரைஞ்சனோ அதுக்கு ஹாஃபாக இது பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம ஐபால் தான் வைக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஒயிட் கலரில் எடுத்து நான் ஐஸ் வந்துட்டு செட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பிளாக் கலரில் எடுத்து நான் நடுவில் டாட் வச்சுக்கிறேன். உங்ககிட்ட டாட்டிங் டூல் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு பென்சில் இருக்கும் இல்லையா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நான் இப்போது ஆங்க்ரி பேர்டோட பீக் தான் வரைய போகிறேன். அது வந்துட்டு எப்படி இருக்கும்னு தெரியும் இல்லையா, இல்லை பேரட்க்கு டபுள் பீக், அதாவது 2 வாய் இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நான் வரைய போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் ஒயிட் கலரில் பேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லோ அடிக்கிறேன். அப்படின்னா தான் வந்துட்டு எல்லோ கலர் அட்ராக்டிவாக தெரியும். நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம ரெட் கலருக்கு மேலே எல்லோ கலர் அடித்தோம்னா அது வந்துட்டு அப்படி அவ்வளோவா எடுத்து காமிக்காது. அப்படிங்கிறனால நான் எல்லோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒயிட் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லோ அப்ளை பண்ணிக்கிறேன். அப்புறமா பிளாக் கலர் நெக் பாலிஷ் எடுத்துகிட்டு அதுக்கு வந்துட்டு ஐபால் செட் பண்ணிக்கலாம். ஐக்கு ஐபால் செட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்மளோட பீக்குக்கு அவுட்லைன் கொடுத்து பீக்கை நல்லா பிரைட்டாக, அதாவது போல்டாக தெரிகிற மாதிரி மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம அவுட்லைன் கொடுக்கலாம். பீக்குக்கு என்ன ஷேப்பில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணி கொடுக்கணும். அண்ட் நான் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாரி, சைடில் தெரியாமல் பட்டுருச்சு. அதில் வந்துட்டு நம்ம ஒயிட் கலரில் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் செகண்ட், அதாவது டபுள் பீக் வந்துட்டு 2ஆக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால நான் சென்டர்லேயும் வந்துட்டு லைன் வந்து வரைஞ்சிக்கிறேன். அதுலேயும் ஒரு வி மாதிரி வரைஞ்சிக்கிறேன். அப்புறமா மேலே வந்துட்டு நான் இப்படி வரைஞ்சிக்கிறேன். ஸோ இப்படி வரையும் போதுலே நம்மளோட பீக் வந்துட்டு கொஞ்சம் ஒரு 3D லுக் மாதிரி அவுட்லைன் கொடுக்குறனால அப்படி இருக்குங்கிறனால நான் அப்படி வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ சொல்லுங்கள், நான் மேலே இருக்கிற ஆங்க்ரி பேர்ட் ஃபோட்டோ செட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதே மாதிரி நான் வரைஞ்சிருக்கிறது இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானால அமைக்கிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிசைனுக்குள்ளே போகலாம். அண்ட் இப்போது இதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, இதோட கிளிப்பிங்ஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு மிஸ் ஆகிடுச்சு. அதனால உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சது தான் அப்படி இதுலேயும் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் ரெட் அண்ட் ஒயிட், இதில் பிளாக் அண்ட் க்ரே. ஸோ அதுக்கப்புறமா நான் ஐபால் வந்துட்டு செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுலேயுமே நம்ம நோஸ் வரைகிறதுக்காக பேஸில் வந்துட்டு ஒயிட் கலரில் நம்ம ஃபஸ்ட்டு நோஸ் வரைஞ்சிக்க போகிறோம். அதுக்கப்புறமா எல்லோ கலரில் வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம். எல்லோ கலரில் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அவுட்லைன் கொடுத்தோன்னா நம்மளோட பாம் ஆங்க்ரி பேர்டுக்கு பீக் வந்து ரெடி ஆகிடும். நான் ஆங்க்ரி பேர்ட் நேம்லாம் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இந்த ஆங்க்ரி பேர்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் நான் பண்ண 3 ஆங்க்ரி பேர்டில் உங்களுக்கு எது ஃபேவரட், எது ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ஐ ஹோப் யூ லைக் இட். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஆங்க்ரி பேர்ட்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். அண்ட் நீங்கள் வந்துட்டு உங்கள் நெயில்ஸில் வரைஞ்சி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் காமிங்க. நம்மளோட பாம் ஆங்க்ரி பேர்டோ ரெடி. நான் இதோட ஃபோட்டோவையும் மேலே கிளிப் மாதிரி ரெடி பண்ணுறேன். அண்ட் இப்போது வந்துட்டு நம்மளோட பீக்குக்கு அவுட்லைன் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட பாம் ஆங்க்ரி பேர்ட் ரெடி ஆகிடும்.
இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பிடிச்சிருக்கும் ஆங்க்ரி பேர்ட் அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த சென்ட் பண்ணிவிட்டு அவங்களையும் ஹாப்பியாக்கலாம். பிகாஸ் ஷேரிங் இஸ் கேரிங். ஸோ வாங்க பாம் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம். நான் போட்ட 3 டிசைனில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் எது பர்ஃபெக்டாக பாம் மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஆங்க்ரி பேர்ட்க்கு போகலாம். இதோட நேம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. கமெண்ட் செக்ஷனில் இது என்ன அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். சேமாக நான் வந்துட்டு ஹாஃபாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் க்ரீன் கலர் வச்சு. சாரி, நான் அடிக்கடி கேமராவை கவனிக்காமல் நான் பாட்டுக்கு கேமராவுக்கு வெளியே நெயில்ஸ் எல்லாம் கொண்டு போய்ட்றேன், உங்களுக்கு தெரிய மாட்டுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அந்த மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம பூமராங் பேண்டுக்கு அதோட இயர்ஸ் வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கலாம். அதோட இயர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் அதோட இயர்ஸ் நான் வந்துட்டு வரைஞ்சிக்கிறேன். அவுட் சைடில் நான் வரைஞ்சிக்கிறேன். இதுக்கு ஹேர்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் 2 ஆங்க்ரி பேர்டுக்கு வரைஞ்ச மாதிரி இருக்காது. வந்துட்டு இது என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நான் இதை ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது என்ன அப்படிங்கிறத நான் அங்கே ஃபோட்டோவாக போடுறேன். அந்த ஆரோட சென்டரில் டார்க் க்ரீன் கொடுத்துக்கிட்டோன்னா அது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு போட தெரிஞ்சவங்க ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிங்க. நான் வந்துட்டு டார்க் க்ரீன் கலரில் நம்மளோட பேட்க்கு நோஸ் வந்துட்டு வரைய போகிறேன். ரவுண்ட் ஷேப்பில் நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவுட்லைன் கொடுத்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்னும் 3 ஆங்க்ரி பேர்டையும் பார்த்துட்டு வரீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் நம்ம வரைஞ்ச நோஸில் இன்னும் ஒரு டார்க் க்ரீன் எடுத்து நான் வந்துட்டு லைட்டாக ஒரு பிளாக் கலரில் அதில் டாட் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இன்னும் டார்க் க்ரீன் கூட எடுக்கலாம், இல்லை பிளாக் கூட எடுக்கலாம். நான் வந்துட்டு டார்க் க்ரீன் தான் எடுத்தேன், பட் கேமராவுக்கு அது பிளாக் கலரில் தெரியுது. இப்போ வந்துட்டு நம்ம ஐ செட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஐ செட் பண்ணுறதுக்கு ஒயிட் கலரில் ஃபஸ்ட்டு நான் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பிளாக் கலரில் நம்ம ஐபாலும் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணி முடிச்சிட்டோன்னா நம்மளோட ஆங்க்ரி பேர்ட் 3 வந்துட்டு ரெடி ஆகிடும். அண்ட் நீங்கள் வந்துட்டு இதோட நேம் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போது நம்ம ஐப்ரோஸ் வந்துட்டு செட் பண்ணிக்கலாம். ஆங்க்ரி பேர்ட்ஸ்னாலே ஆங்க்ரியாக தானே இருக்கும், அதனால ஐப்ரோஸ் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் நான் இப்படி வந்துட்டு கொஞ்சம் ஏற்றி விட்டு வரைஞ்சிக்கிறேன். நம்மளோட பூமராங் பேட் ரெடி ஆகிடுச்சு. ஐ ஹோப் யூ லைக் இட். இந்த 3ல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனை நீங்கள் லீவ் பண்ணுங்கள். மேலே இருக்கு இல்லையா, அதுதான் நான் அதில் வரைஞ்சிருக்கேன். அப்படியே நான் வரைஞ்சிருக்கேனா இல்லைனா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களோட புது ஐடியாவோட சந்திக்கிறேன். இந்த 3ல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அது வரைக்கும் டாடா பை பை, டேக் கேர். நான் உங்கள் பிரியா, இது உங்கள் பிரியா ஆர்ட்ஸ். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. டாடா.